ஒரே ஒரு குடமிளகால இருந்து நிறைய விதையை எடுத்து வச்சுருந்தேன். அந்த விதையை விதைக்கிறதுக்காக தான் இப்போ மண் எடுத்துகிட்ருக்கோம். 1 மாதம் ஆச்சு எடுத்து வச்சு. சரி இன்றைக்கி வச்சுருவோன்னுட்டு தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேரிக்காய் மரம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே பேரிக்காய் காடு தான். இந்த மரங்கள் எல்லாமே பேரிக்காய் தான். குட்டி குட்டியாக இப்போ தான் பேரிக்காய் வந்துட்டுருக்கு. இது எப்படா பெருசாகும்னு நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பேரிக்காய்னா. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுக்கு வந்திருக்குன்னு. அப்படியே வாழை மரத்து சைடு போயிருந்தேன். அங்கே ஒரு 5 தார் விட்டுருந்தது. அதில் இது தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. இது கொஞ்சம் ஒரு கலர் வந்ததுக்கப்புறம் இதை நாங்கள் கட் பண்ணிடுவோம். நான் சொன்ன விதை இது தாங்க. இதை வந்துட்டு போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்படின்னா, அதாவது இது எனக்கு நல்லா வளரணும். நான் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் போடுறேன். மிளகா வந்துட்டு வந்துருச்சுன்னா பரவாயில்ல, வந்ததுக்கப்புறம் நாற்று எடுத்து வச்சுருவேன். கண்டிப்பாக வரும், நம்பிக்கை இருக்குது. இவங்க வந்து புது வரவு, அதாவது வீட்டுக்கு வந்து ஒரு 1 வீக் தான் ஆகுது. ரொம்ப அழகாக இருக்காங்க. தண்ணியும் ஊற்றிட்ட விதையை போட்டுட்டு